அனைவருக்கும் வணக்கம். எஸ்எஸ் மீடியா செய்திகளுடன் நான் உங்கள் கவிதா. ஷாங்காய் மக்லே ரயிலை விட விரைவாக செல்லக்கூடிய உலகின் அதிவேக ரயிலை சீனா அறிமுகம் செய்துள்ளது. புதிய அதிவேக மாக்லேவ் ரயிலின் மாதிரியை சீனா தற்போது வெளியிட்டுள்ளது. இந்த ரயில் மணிக்கு 620 கிலோமீட்டர்கள், அதாவது 385 மைல்கள் வேகத்தில் பயணிக்கும் திறன் உடையது. 21 மீட்டர் நீளம், 69 அடி உடைய இந்த மாதிரி ரயில் கிச்சுவான் மாகாணத்தில் உள்ள செங்டு நகரில் வைத்து கடந்த ஜனவரி 13ஆம் தேதி பத்திரிகையாளர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. அத்துடன் இந்த ரயில் எப்படி இயங்கும் என்பதை செய்து காட்டுவதற்காக 165 மீட்டர்கள், அதாவது 541 அடி தண்டவாளத்தையும் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கட்டமைத்திருந்தனர். இந்த ரயில் அடுத்த 3 முதல் 10 ஆண்டுகளுக்குள் பயன்பாட்டிற்கு வரும் என பேராசிரியர் ஹூசுவான் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார். இவர் தென்மேற்கு ஜியோடாங் பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவராவார். இந்த பல்கலைக்கழகம்தான் புதிய அதிவேக மக்லேவ் ரயிலின் மாதிரியை உருவாக்கும் பணிகளில் ஈடுபட்டது. இது குறித்து ஜின்ஹானெட் செய்தி வெளியிட்டுள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய அதிவேக ரயில் நெட்வொர்க்கை கொண்ட நாடாக சீனா உள்ளது. அங்கு 37,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிவேக ரயில் நெட்வொர்க் இருக்கிறது. அத்துடன் வணிக ரீதியில் இயக்கப்படும் உலகின் அதிவேக ரயிலான ஷாங்காய் மக்லேவ் ரயிலும் சீனாவில் தான் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. சீனாவின் முதல் அதிவேக மக்லேவ் ரயில் கடந்த 2003ஆம் ஆண்டு தனது சேவையை தொடங்கியது. இந்த ரயில் அதிகபட்சமாக மணிக்கு 431 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறன் உடையது. ஷாங்காய் புடோங் விமான நிலையத்திலிருந்து ஷாங்காய் நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள லாங்யாங் சாலையையும் இந்த ரயில் இணைக்கிறது. அதனால் தற்போது காட்சிப்படுத்தப்பட்டுள்ள மாக்லேவ் மாதிரி ரயில் மணிக்கு 620 கிலோமீட்டர்கள் வேகத்தில் பயணிக்கும் திறனை பெற்றுள்ளது. எனவே உலகின் அதிவேக ரயில் என்ற பெருமையை இது பெறலாம். தற்போது பயன்பாட்டில் இருந்து வரும் ஷாங்காய் மக்லேவ் ரயில் தனது அதிகபட்ச வேகத்தை வெறும் 4 நிமிடங்களில் எட்டிவிடும். அதாவது 0 மணிக்கு 431 கிலோமீட்டர்கள் என்ற வேகத்தை அடைய ஷாங்காய் மக்லேவ் ரயிலுக்கு வெறும் 4 நிமிடங்கள் மட்டுமே தேவைப்படும். இதுபோன்ற புதிய அதிவேக ரயில்களை அறிமுகம் செய்வதில் சீனா தற்போது மிகவும் தீவிரமாக உள்ளது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு பீஜிங் குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னதாக உள்கட்டமைப்பு வசதிகளை இன்னமும் மேம்படுத்துவதில் சீனா மிகவும் ஆர்வமாக பணியாற்றி வருகிறது. குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளுக்கு இன்னும் சரியாக 1 ஆண்டு கால அவகாசம் மட்டுமே உள்ளதால் சீனா முனைப்புடன் பணியாற்றி வருகிறது. இதன்படி 2022ஆம் ஆண்டு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தும் நகரமான ஜாங்ஜியாகோவில் இருந்து பீஜிங் நகருக்கு புதிய 174 கிலோமீட்டர் அதிவேக ரயில்வே லைனை சீனா கடந்த ஆண்டு அறிமுகம் செய்தது. இதன் மூலம் 2 நகரங்களுக்கும் இடையேயான பயண நேரம் 3 மணி நேரத்திலிருந்து வெறும் 47 நிமிடங்களாக குறைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில்